இது ஒரு நார்மலான ஃப்ரிட்ஜ் கிடையாது. இது சாம்சங்கோட புது Bespoke AI டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். இதுல வைஃபை இருக்கு. சாம்சங்கோட ஸ்மார்ட் திங்ஸ் ஆப்ல கனெக்ட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் உங்களுக்கு வேணும்ன்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது சரி, இதுல AI என்ன பண்ணுது சொல்றேன். இதுல AI எனர்ஜி மோட் இருக்கு. உங்க ஃப்ரிட்ஜோட எனர்ஜி கன்சப்ஷனை 10% வரைக்கும் உங்களோட யூசேஜ் பேட்டர்ன்ஸை வச்சு, அப்புறம் இதோட ஸ்மார்ட் திங்ஸ் ஹோப் கேரை யூஸ் பண்ணி உங்க ஃப்ரிட்ஜை உங்களோட ரியல் டைம்ல மானிட்டர் பண்ண முடியும். ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அங்கேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது எப்படி சால்வ் பண்ற சஜஷனே அது உங்களுக்கு கொடுத்துரும். ஈவன் டோர் ரொம்ப நேரம் ஓப்பன்ல இருந்தா கூட உங்க போனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது போக சாம்சங்கோட ஸ்மார்ட் ஃபார்வர்ட் ஃபங்க்ஷன் உங்களோட டிவைஸை எப்பவுமே அப்டேட்டடா வச்சுக்கணும். தென் இதோட ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸை தாண்டி பார்த்தா உங்க ஃபுட்டை ஸ்டோர் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இதுல இருக்கு. இன்கேஸ் அதுவும் உங்களுக்கு சில நேரம் பத்தலனா உங்களோட ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா மாத்தி அங்கேயே நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ்ல ட்வின் கூலிங் பிளஸ் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு. இது என்ன பண்ணும்னா உங்க ஃப்ரீசர்ல இருந்து வர ஸ்மெல் கீழே கம்பார்ட்மெண்ட்ல மிக்ஸ் ஆகாம பாத்துக்கிறோம். கூடயே இதுல ஆக்டிவ் ஃப்ரெஷ் ஃபில்டர் பிளஸ் இருக்கு. இது பாக்டீரியாவை ரிமூவ் பண்ணி உங்க ஃப்ரிட்ஜை ஹைஜீனா வச்சுக்கிறோம்.